ஹாய் ஹலோ பீப்புள்ஸ் வியர்ஸ். இப்போ நம்ம பாண்டிச்சேரியில் தாங்க இருக்கிறோம். பீச்சை பக்கம் ரிலாக்ஸ் பண்ண வந்தோம். மணியை பார்த்தோம் 7 o'clock ஆச்சு. சரி ரைட்டு அப்படியே பை வாக்காக வந்துட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் ஒரு கடையில் நல்லா கூட்டமாக இருந்துச்சு. கடைன்னு சொல்ல முடியாது, நல்லா கூட்டமாக இருந்துச்சு. அங்கே அப்படியே பக்கத்தில் அப்படியே போயிட்டு இருக்கும்போது பார்த்திங்கன்னா முன்னாடி ஃப்ரண்ட்டில் புல்லட் இருந்துச்சு. வாங்க பக்கத்துலேயே போய் பார்ப்போம், அந்த புல்லட்டில் என்ன இருக்குன்னு பார்ப்போம் வாங்க. இப்போ அந்த புல்லட்னு சொன்னோம் பார்த்தீங்களா, அந்த புல்லட் கடைக்கு வந்தாச்சு. அந்த புல்லட் கடை பேர் என்னென்னா புல்லட் பார்பிக் ரைடு. பக்கத்தில் வந்து பார்க்கும்போது என்னன்னாக்கா ஃபுல்லாக கிரில்டு பண்ணிட்டு இருந்தாங்க. என்ன கிரில் பண்ணிட்டு இருந்தாங்கனாக்கா சிக்கன், ப்ரானு, காடை, நிறையா வெரைட்டிஸ் பண்ணிகிட்டு இருந்தாங்க. சரி ரைட்டு பார்க்கும்போது ட்ரம் ஸ்டிக்கு பண்ணியிருந்தாங்க. அந்த ட்ரம் ஸ்டிக்கு ஆர்டர் சொல்லிட்டேன், அதுவும் வந்துருச்சு. பார்க்கும்போது ஒரு சாப்பிடணும் போகிற ஒரு ஏன்னா கிரில் ஆனால் ஆயிலே இல்லாமல் பண்ணியிருந்தாங்க. சரி சொல்லுவோன்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு ட்ரம் ஸ்டிக் சொல்லியிருக்கேன். இங்கே பாருங்கள் ட்ரம் ஸ்டிக் இந்த மைனஸோட ப்ளஸ் அந்த கேபேஜ் இருக்குது. இந்த கேபேஜு கேப்சிக்கனு எல்லாமே மிக்சிங் இதில். இந்த மைனஸ் இது அதோடு அப்படியே சாப்பிட்றோம். அந்த பார்பிக்ன்றது கரெக்டாக தாங்க இருக்கும், சூப்பராக இருக்கும். ஏன்னா ஆயிலே இல்லாமல் அந்த இதில் அப்படியே செய்கிறதா உங்களுக்கு கிரில் பண்ணுறதா நல்லா செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். அடுத்து ப்ரான் சொல்லியிருக்கேன். கடையில் கொஞ்சம் கூட்டமாக இருக்கிறதுனால கொஞ்சம் லேட் ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அது வரைக்கும் இதை சாப்பிட்டுட்ருக்கேன். நீங்கள் பாண்டிச்சேரி வந்தீங்கன்னா இந்த பீச் எண்டில் இந்த ஓல்டு பஸ் ஸ்டாண்ட் போகிற வழியில் புல்லட் பார்பிக் ரைடு பார்க்கும்போதே தெரியும். நீங்கள் வந்து சாப்பிட்டு பாருங்கள். அடுத்து ப்ரான் இருக்கேன், அதையும் சாப்பிட்டு டேஸ்ட் பண்ணி உங்களுக்கு ரிவ்யூ சொல்கிறேன்.